ஸோ ஹாய் கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கேமிங் ஸ்டூடியோ நம்ம ஏற்கனவே செஞ்சு போட்டிருப்போம். ஸோ இதோட டுட்டோரியல் தான் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். இந்த டுட்டோரியலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சில ஆக்சசரிஸ்லாம் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு சில ஆக்சசரிஸ்லாம் பண்ணி இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அதனால் என்னால் உங்களுக்கு அந்தமாரி காமிக்க முடியாது. அந்த இந்த வீடியோ பார்த்து முடித்தோடனே உங்களுக்கும் இந்த மாதிரி 3D இல்லஸ்ட்ரேஷன்லாம் ஈஸியாக செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேமிங் ஸ்டூடியோ ரூம் மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டை கூட உங்களால் ஈஸியாக செய்ய முடியும் இந்த டுட்டோரியல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே. ஓகேவா? ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கைஸ், நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் எல்லாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் ரெகுலராக அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண தான் நிறைய பேர் மறக்குறீங்க. ஸோ அதை மட்டும் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன்லாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்த்திங்க அப்படின்னா இதோடைய ரெண்டர் ரிவ்யூ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இது ரெண்டர் ரிவ்யூ ஆக்சுவலாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நான் இதில் மெட்டீரியல்ஸ்லாம் ஒரு சிலது ஆட் பண்ணிட்டேன். ஸோ கம்ப்யூட்டர் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு CPU வேணும், அதாவது PC வேணும். அண்ட் தென் இதெல்லாம் வேணும், கீபோர்டு மவுஸ் எல்லாம் வேணும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீபோர்டு மவுஸ் எல்லாம் செய்யலாம். ஸோ அதை செய்கிறதுக்கு அது உங்களுக்கே தெரியும், ரொம்ப சிம்பிள் தான் அது. ஸோ அதனால் நான் உங்களுக்கு அதை டைம் லேப்ஸ் மாதிரி காமிச்சிடுறேன். சரி, ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கீபோர்டை நான் இப்போ ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மவுஸை ரெடி பண்ணணும். ஸோ மவுஸையும் பார்த்தீங்க அப்படின்னா டைம் லேப்ஸில் தான் பண்ண போகிறேன். ஸோ ஷிஃப்ட் ப்ளஸ் ஏ கிளிக் பண்ணி முடிச்சுட்டு ஒரு UVSP அதை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு ஷேட் ஸ்மூத் ஆட் பண்ணிவிட்டு ஸ்கேல் எக்ஸாக்ட் சரி, ஓகே கைஸ், பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான கீபோர்டு மவுஸ் எல்லாம் நான் இப்போது க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கம்ப்யூட்டர் இருந்ததுன்னா அதில் CPU இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சேரை இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ சேரை நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் அதை அப்படியே இம்போர்ட் பண்ணிடுறேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க இப்போ என்னோடய சேரை நான் இப்போ இம்போர்ட் பண்ணிட்டேன். ஸோ இதை நான் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். இந்த 3D மாடல்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கான டவுன்லோட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேர் இப்போ இந்த இடத்துல கரெக்டாக உக்காந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இடம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துக்கு கலர் அடிக்கணும்ல. ஸோ இந்த வால்க்கெலாம், ஸோ அதுக்காக நம்ம வால்க்கு என்ன கலர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நார்மலான கலர் தான் கொடுப்போம். வால்க்கு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் கொடுத்துக்கலாம். கைஸ், நான் வால் பார்த்தீங்க அப்படின்னா இந்தமாதிரி ஒரு கலர் கொடுத்துட்டேன். இப்போ நான் ஃப்ளோருக்கு கலர் கொடுக்கணும். ஸோ அதுக்காக நான் அகைன் ப்ளஸ் கொடுத்துட்டு ஷேடிங் டேப்புக்கு போய்ட்டு ஒரு டெக்ஸ்டரை ஆட் பண்ண போகிறேன். சரி கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃப்ளோருக்கும் கலர் கொடுத்தாச்சு. இப்போ நான் இதை செலக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோர் ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அது பார்க்க நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த சேர் ஒயிட் கலராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட விடலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய கலர் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த நம்ம இந்த மாதிரி கேமிங் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியாச்சு. ஸோ கேமிங்னு வந்துட்டாலே கண்டிப்பாக ஹெட்ஃபோன் போடாமல் யாரும் விளையாட மாட்டாங்க அவ்வளோவா. ஃபைல் இம்போர்ட் FBX கொடுத்து நான் நான் செஞ்சு வச்ச ஒரு ஹெட்ஃபோனை இம்போர்ட் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹெட்ஃபோனையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ
ஸோ இந்த இடத்துல நான் வந்து லைட்டாக வந்து எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கிறேன், பிகாஸ் எக்ஸ்ட்ரூட் ஆன மாதிரி தெரியல. ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய டிவி வைக்கணும். ஸோ அதுக்காக நான் வந்து இந்தமாரி வச்சுட்டேன். அந்த ஒரு பெரிய க்யூபை க்ரியேட் பண்ணி ஸ்கேல் ஒய் கொடுத்து டிவி மாதிரி ஒரு பாக்ஸை க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இந்த டிவிக்கு நம்ம வந்து பெசல்ஸ் கொடுக்கணும். கொஞ்சம் தின்னான பெசல்ஸே கொடுப்போம். ஓகேவா, இப்போ நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அகைன் வந்து ஒரு மெட்டீரியல் ஆட் பண்ணி நான் வந்து ஒரு இதை தான் வந்து வைக்க போகிறேன். நான் யூவி எடிட்டிங்கில் போய் லைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கேமிங் ரூம் ஸ்டூடியோவோட ஒரு சில வேலைகளை முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து இதை வச்சுட்டு Shift+A கிளிக் பண்ணி மெஷ்ஷில் ஒரு க்யூபை க்ரியேட் பண்ணிடலாம். அண்ட் தென் நான் வந்து இதை லைட்டாக மூவ் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் எக்ஸ் அண்ட் இந்த மாதிரி ஒரு பாக்ஸை க்ரியேட் பண்ணினதுக்கப்புறமா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இதை க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கும் வந்து ஒரு கலர் கொடுக்கணும். ஸோ இதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு கலரை வந்து கொடுத்துக்கிறேன். இப்போது உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு ப்ளே ஸ்டேஷன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கும் வந்து ப்ரொவைட் பண்ண விரும்பலை. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வால் கலர் தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்காமல் இருக்குது. ஸோ அதை நான் இப்போ வந்து மாற்றணும். சரி, ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய கலர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் வந்து இதுக்கு வந்து ஒயிட் கலரே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தோணிடுச்சு. பிகாஸ் லைட்டாக க்ரே கலர் கொடுப்போம். ஓகே, இந்த கலரே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா டேப் பட்டனை கிளிக் பண்ணி எடிட் மோடுக்கு சேஞ்ச் ஆகிடணும். ஸோ இந்த இடத்துல Ctrl+R கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு லூப் கட் க்ரியேட் பண்ணுங்கள். நம்பர் 3 கிளிக் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு ES வெறும் எக்ஸ்ட்ரூட் மட்டும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது செலக்ட் பண்ணி அண்ட் தென் இதை மட்டும் செலக்ட் பண்ணி லைட்டாக எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இந்த ஒரு பாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு மெட்டீரியல் டேபில் நியூ கொடுத்து எமிஷன் கொடுத்துருங்க. லைட்டாக அதை ஹைட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் அதை வந்து அதில் அசைன் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நான் இப்போ ப்ளூம் கொடுத்தேன் அப்படின்னா அது ரொம்ப ப்ளூம் ஆகும். ஸோ அது வந்து லைட்டாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ நான் ப்ளூம் கொடுக்க மாட்டேன். இதுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். சரி, ஓகே கைஸ், இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கான ஜாய்ஸ்டிக்கை க்ரியேட் பண்ணனாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய ப்ராடக்ட்ஸ் அங்கே நீங்கள் வச்சுக்கலாம். அண்ட் தென் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு க்யூபை க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு க்யூபை க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து லூப் கட் போட்டுடலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு Shift+D கொடுத்துட்டு உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் அதில் வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் செஞ்ச மாதிரி Nintendo Switch கூட நீங்கள் அங்கே வைக்கலாம். பட் அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நான் உங்களுக்கு வந்து ஸோ அதனால் நான் அதெல்லாம் காமிக்கலை. இந்த இடத்துல நீங்கள் ஜாய்ஸ்டிக் வேணுன்னா கூட வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் நம்மளுடைய ரூமை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. நம்ம வந்து இதுக்கு மட்டும் வேறு கலர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பிகாஸ் மெட்டீரியலே ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கேவலமாக இருக்குது. ஸோ கைஸ், இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கம்ப்யூட்டர்களில் வந்து எது இருந்தால் ஓடுன்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக PC இருந்தால் தான் ஓடும். மானிட்டர் மட்டும் விழுந்த ஓடாது இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து ஃபைல் இம்போர்ட் FPS நான் ஏற்கனவே க்ரியேட் பண்ணிட்டேன் இந்த மாடலை. மை PC ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், நான் வந்து பர்ஃபெக்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாடலுக்கான டவுன்லோட் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கைஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாடல் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து எனக்கு கேளுங்க. நீங்கள் ஒரு வேளை எனக்கு கான்டாக்ட் பண்ணணும், உங்களுக்கு ஏதாச்சும் இன்ட்ரோ வேணும், நீங்கள் ஒரு யூடியூபர் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை டெலகிராமில் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் வந்து டெலகிராமோட குரூப் நேம் கூட நம்ம சேனல் நேம் தான் CG Coders அப்படின்னு தான் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் பர்சனலாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். என்ன
கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அதில் ஹெல்ப் பண்ணுவேன். இந்த இடத்துல நான் இப்போது எடிட் மோடுக்கு போயிடுறேன். இந்த பிசி உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், நான் பண்ணுறதை மட்டும் அப்படியே பண்ணுங்கள். நான் டெக்ஸ்சர்ஸ் உங்களுக்கு அந்த ஃபோல்டரில் போட்டு கொடுப்பேன். நியூ கொடுத்துட்டு ஆடில் இமேஜ் டெக்ஸ்சரை ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் கொடுத்த அந்த ஒரு டெக்ஸ்சர் ஃபைலையும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ அது பார்க்க இப்படி தான் இருக்கும், ரைட்? இப்போது அது என்னடா இன்னும் அது வரலையாடா போயிலையே அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லி திட்டினீங்க அப்படின்னா, ஸோ திட்டலாம் மாட்டீங்க. இது அசைன் கொடுத்தீங்கன்னா தான் அதில் வரும், ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த இடத்துல என்னடா எனக்கு எதுவுமே வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது ஓப்பன் கொடுத்துட்டு நீங்கள் அகைன் அதை நீங்கள் லொக்கேட் பண்ணிங்க அப்படின்னா இதுலேயும் உங்களுக்கு அது கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வேண்டியது எல்லாமே வந்து கிடச்சிருச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கு கீழே இருக்கிறத மட்டும் இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு மெட்டீரியல் டேபில் போயிட்டு டிஸ்செலக்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். டிஸ்செலக்ட் கொடுக்கும் போலாம் நான் செலக்ட் பண்ணி இது கீழே இருக்கிறத இப்படி செலக்ட் பண்ணி அசைன் கொடுத்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. இது மட்டும்தான் அப்படி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தூக்கி இப்படி மேலே கொண்டு வந்து வைக்கலாம், ஸ்கேல் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கேல் எக்ஸ் ஆக்சிஸ் பண்ணணும். ஸ்கேல் எக்ஸ் அகைன் ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த பண்ணுறதுக்கப்புறம் இது பார்க்க எப்படி தெரியும். உங்களுக்கு ஒரு வேளை இது பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இன்னும் வந்து உங்களுக்கு அழகாக மாற்றலாம். ஸோ அதை எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அது உள்ளாக்க இப்படி வந்து வச்சுருங்க, லைட்டாக உள்ளே தள்ளி வச்சுருங்க. இப்போ நம்ம ஷேடிங் டேபுக்கு போனோம். ஷேடிங் டேபுக்கு போனதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது அகைன் ஆட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை கொடுத்துட்டு ஹியூ சேச்சுரேஷன் அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஆட் பண்ணுங்கள் இந்த நோடை. இப்போ நம்ம ஆடை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து மிக்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா மிக்ஸ் RGB அப்படின்னு ஒன்று வரும். ஸோ அதையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ஃபேக்கு வந்து கொஞ்சம் குறைச்சிருங்க, ஃபுல்லாக குறைச்சிருங்க. இப்போ மிக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ கலர் பேர்ன் பண்ணுங்கள். ஸோ இது பண்ணுறதுக்கப்புறமா இதில் சேச்சுரேஷன் இருக்கும். ஸோ சேச்சுரேஷனை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஹியூவையும் நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஹியூ இன்க்ரீஸ் பண்ணி இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு இன்க்ரீஸ் பண்ணும்போது க்ரீன் கலரில் மாறும், பர்பிள் கலர், ரெட் கலரில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஹியூ மாறும். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் இதில் கூட க்ரீ ஃப்ரேம் வந்து அனிமேஷன்லாம் பண்ண முடியும். நான் எனக்கு இது போதும், எனக்கு இது பிடிச்சிருக்கு. ஸோ அதை வைக்கிறேன், ஓகேவா? சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எல்லாத்தையும் நம்ம வந்து வச்சாச்சு, ஓகேவா? சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அப்படிலாம் பண்ணி விட்ருங்க. அந்த இப்போ நீங்கள் கேமராவை செலக்ட் பண்ணி பெர்ஸ்பெக்டில் வந்து ஆர்த்தோகிராஃபிக் மாற்றிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும். ஸோ இப்போ வந்து நார்மல் பெர்ஸ்பெக்டிவ்க்கும் ஆர்த்தோகிராஃபிக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டுட்டோரியல் இதுக்கு மேலே கண்டினியூ ஆகாது, பிகாஸ் அவ்வளோதான். இந்த டுட்டோரியல் வந்து ஃபுல்லாக செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம இந்த டுட்டோரியல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அண்ட் தென் பாய் கைஸ். Trying to play it cool, baby. I am playing by your rules. Everything look better.